Hello friends, welcome to Sharon Simple Space. இன்னைக்கு யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் பார்க்கலாம். Before getting to the video, please subscribe to Sharon Simple Space and click the bell icon for more video updates. கொண்டக்கடலை, ராஜ்மா மாதிரி சில பயிறு வகைகளை நைட்டே ஊற வச்சாதான் காலையில் நம்மளால் செய்ய முடியும். ஆனால் சில நேரம் நம்ம அதை மறந்துடுவோம். அப்போது கொண்டக்கடலையை ஹாட் வாட்டரில் ஒரு 2 hours ஊற அப்புறமா அதை குக்கரில் ஒரு 6 to 8 whistles வேக வச்சோன்னா நல்லா வெந்திருக்கும். நம்மளில் நிறைய பேர் பாவக்காவை கசப்பு வேண்டான்னு சொல்லிடுவோம். ஆனால் பாவக்காய் செய்யும்போது அதில் உள்ள கசப்பை கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்காக பாவக்காவை உப்பு போட்டு ஒரு 15 to 20 minutes ஊற வச்சிடணும். ஸோ ஒரு 15 to 20 minutesக்கு அப்புறமா இந்த பாவக்காய் உப்பில் ஊறும்போது கொஞ்சம் தண்ணி விட்டு போயிருக்கும். ஸோ அந்த தண்ணியை நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். ஸோ இப்போ இந்த பாவக்காவை நம்ம பொரியலோ கூட்டோ பண்ணும்போது பாவக்காயில் கசப்பு அந்த அளவுக்கு தெரியாது, நல்லாயிருக்கும். நம்ம முட்டையை உடச்சி ஊற்றும்போது சில நேரம் அந்த முட்டையோட ஓடும் முட்டைக்குள்ளே விழுந்துடும். ஸோ அதை நம்ம வெறும் கையை வச்சு எடுக்க ட்ரை பண்ணும்போது அந்த ஓடு முட்டையோடு சேர்ந்துக்கிட்டு எடுக்க கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் நம்மளோட விரலை தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்தோன்னா ஈஸியாக எடுத்துடலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், சமைச்ச உணவுங்க, இட்லி மாவுன்னு மாதிரி எல்லா தரப்பட்ட உணவுகளையுமே ஸ்டோர் பண்ணுறோம். அதனால சில நேரம் ஃப்ரிட்ஜில் தேவையில்லாத ஸ்மெல் வரலாம். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக ஒரு பாக்ஸில் பேக்கிங் சோடா, அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்பு சோடாவை ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு கார்னரில் வச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் எந்த ஸ்மெல்லுமே இருக்காது. சில சமயம் நம்ம வாட்டர் பாட்டிலில் பேட் ஸ்மெல் வரும். அதை நம்ம டிஷ்ஷோ போட்டு கழுவுனோன்னா அந்த சோப்போட வாசனை பாட்டிலில் அப்படியே இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடாவை வாட்டர் பாட்டிலில் போட்டு ஒரு 1/4 பாட்டில் தண்ணி ஃபில் பண்ணி நல்லா ஷேக் பண்ணி அந்த பாட்டிலை அப்படியே ஒரு 15 minutes அந்த பேக்கிங் சோடா வாட்டரில் ஊறுறதுக்காக விட்டுறணும். ஸோ ஒரு 15 minutesக்கு அப்புறமா அந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு ஒரு வாட்டர் பாட்டில் கழுவுற ப்ரஷ் வச்சு அந்த பாட்டிலை நல்லா க்ளீன் பண்ணிட்டோன்னா அந்த பாட்டிலில் எந்த ஸ்மெல்லுமே இருக்காது. ஸோ பேக்கிங் சோடா, அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்பு சோடா ஒரு நேச்சுரல் டிஸ்இன்ஃபெக்டன்ட். அதே மாதிரி அதுக்கு எந்த வாசமும் இல்லை. அதனால் பேக்கிங் சோடா போட்டு கழுவுனாலும் வாட்டர் பாட்டில் எந்த ஸ்மெல்லுமே வராது. அதில் இருக்கிற கெட்ட ஸ்மெல்லும் நீங்கிரும். நம்ம இட்லி தட்டில் துணி போட்டு வேக வைக்காமல் டைரெக்டாக தட்டில் இட்லி மாவை ஊற்றி வேக வச்சு எடுத்தோம்னா சில நேரம் இட்லி எடுக்கும்போது ஒட்டிக்கிட்டு இட்லி வரவே வராது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறக்காக இட்லி எடுத்த பண்ணே அது ஆவி அடங்குற வரை கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த இட்லி தட்டை ஒரு ரன்னிங் வாட்டரில், இட்லி தட்டோட பேக் சைடை ரன்னிங் வாட்டரில் அப்படியே காமிச்சோன்னா அதோட சூடு அப்படியே நல்லா குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனை தண்ணியில் நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இட்லி எடுத்தோன்னா இட்லி கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா வரும். ஸோ அடுத்த தடவை இட்லி ஊற்றும்போது ஈஸியாக இருக்கும்.
நம்ம குக்கரில் பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சோண்டு புளியை குக்கரில் போட்டு வேக வச்சோம்னா குக்கர் கரை பிடிக்காமல் எப்போவுமே புதுசு மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஐ வில் see you in my next video. Bye bye.